Hello friends, welcome to Nitishwar. Hi Sellu. Hi. Hello friends. Hi Dad. Welcome to Nitishwar. நம்மளுடைய யூடியூபர் இவங்க தான் இனிமேல் சொல்ல போகிறாங்க. நித்திஷ்வரோட ஓனர் இவங்க தான். இப்படி ட்ரெயின் பண்ணிகிட்டே வந்தேன்னா இனி அவங்களே விளாக் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வெயிட் பண்ணுங்கள், சூப்பராக அவளை தயார் பண்ணிவிடுவோம். ஏன்னா நான் வேறு வந்து உலடான்னு பேசிக்கிட்டு யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம நித்திஷ்டியை தயார் பண்ணிட்டாக்கா எல்லோரும் சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து கிச்சனுக்கு தேவையான கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுருந்தேன். சரி, அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான். நான் போட்டது ஒன்று, வந்தது ஒன்று, கிடச்சது ஒன்றா போயிடுச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஆர்கனைசர்னு சொல்லி போட்டிருந்தது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இதுக்கெல்லாம் கோட் நம்பர்லாம் இல்லை. நானே அப்படியே சும்மா ஆன்லைனில் பார்த்து அப்படியே ஆர்டர் பண்ணது தான். பார்த்தீங்கன்னா எத்தனோன்னு இருக்குது பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா. நான் அதில் பார்த்தா நல்லா பெருசாக அப்படியே இவ்வளோ பெருசாக அழகாக இருந்தது. இதில் ஒரு 4 தக்காளி 5 தக்காளி வைக்கலாம், அவ்வளோதான். குட்டி குட்டியாக இருக்குது. இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போடலாம், அவ்வளோ அப்படி தான் இருக்க தவிர பெருசெல்லாம் கிடையாது. அதில் பார்த்தது ஒன்று, ஆனால் அவங்க அனுப்பிச்சது ஒன்றா போச்சு. அதை ரிட்டர்ன் பண்ணவோ இல்லை ரீஃபண்ட் கேட்கவோ அதில் ஒரு ஆப்ஷனும் இல்லை. அதனால் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஆனால் ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. இப்படி தான் மூடி போட்டு இருக்குது, ஏர் டைட்டாக தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ ஸ்மால் சைஸாக இருந்தால் என்ன பண்ண முடியும், எதுக்கும் யூஸ் ஆகாது. சும்மா குட்டி குட்டியாக எதாவது போட்டு வைக்கலாம். அதனால் இதில் ஒரு 6 பீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் அப்படி தான், ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான். பெருசு பெருசாக காமிச்சாங்க. இது வந்து ஜியோ மார்ட்டில் ஆர்டர் போட்டது. கடைசியில் பார்த்தா இதுவும் சின்ன சின்னதாக தான் வந்திருக்கு. சும்மா லஞ்ச் பாக்ஸ் மாதிரி குட்டியோண்டு வந்திருக்கு. இதுலேயும் ஒன்றும் அவ்வளோ வைக்க முடியாது. இது ஏதாவது நம்ம மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் போட்டு ஹேர் பின்னு, ரப்பர் பேண்ட்லாம் போட்டு வைக்கலாம், அவ்வளோதான். இதில் ஒரு 6 பீஸ் இருந்தது. ஆனால் எல்லாமே ப்ராடக்ட்லாம் நல்லா சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் என்னம்மா வச்சுக்கலாம்? ஸ்நாக்ஸா? டக் கடவுளை நித்திஷ்டிக் ஸ்நாக்ஸ் வேணுமா இதுக்கு? இது ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் சாப்பிடுவியா? ஸ்நாக்ஸ் என்ன வேணும்? மிச்சரா? அப்புறம் பிஸ்கட், அப்புறம் அதெல்லாம் கட்டு. உனக்கு ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். என்னெல்லாம் பழம் பிடிக்கும் உனக்கு? பலாப்பழமா? ஐயோ, என் செல்லம் பலாப்பழம் கேட்டு அழுதுன்னு இருந்தா. இன்னும் அந்த பலாப்பழத்தை வாங்கினது அவங்க அப்பா தரவே இல்லை. இந்த எப்படியும் இந்த சரஸ்வதி பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நாகர்கோவில் போய் உனக்கு அம்மா வாங்கினு வந்து தரேன். என்ன? சரி, ஓகே. இது நிறைய பலாப்பழம் சாப்பிடுவியா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கவே இருக்குது மீஷோவில். எல்லோரும் வாங்கி குவிச்சிட்டாங்க. நான் ரொம்ப யோசனை பண்ணி தான் இதை வாங்கினேன். பார்த்தீங்கன்னா எல்லோரும் யூஸ் பண்ணி சொன்ன மாதிரி சூப்பராக தான் இருக்குது. கொஞ்சமாவது நம்ம வந்து வாங்கினதுக்கு வேல்யூபிளாக இருக்குது. கொஞ்சம் காய்கறிலாம் போட்டு வைக்கலாம். எடு. என்ன ஒரு 1/4 கிலோ போல் பொருளெல்லாம் போட்டு வைக்கலாம். ஒரு சின்ன ஃபேமிலியில் இருக்கவங்க போடலாம். நிறையா பெரிய ஃபேமிலியாக இருக்கவங்கலாம் போட முடியாது. நிறைய காய்கறிலாம் வாங்குறவங்கலாம். அந்த காய்கறிலாம் தண்ணி வடிஞ்சு இதில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் அப்படி வச்சு கவுத்து வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் மேலே இருக்கிற தண்ணிலாம் வடிஞ்சு இந்த பாக்ஸ்லேயே இருக்கும். அப்புறம் நம்ம வந்து இது பண்ணிடலாம். அழகாக இருக்குல்ல? எப்படிமா இருக்கு? செம்மையாக இருக்கா? அவ்வளோதான். அது ஒன்றும் டைட்டாலாம் இல்லை, ஏதோ சும்மா லாக் பண்ணி வைக்கலாம், அவ்வளோதான். அந்த அளவுக்குலாம் வந்து ஸ்ட்ராங்லாம் கிடையாது. மூடு. இதில் என்னம்மா வைக்கலாம்? என்ன காய் வைக்கலாம்? வெண்டைக்காய். அப்புறம் கேரட், அப்புறம் தக்காளி. அடியே செல்லமே, சூப்பர் சூப்பர். இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா? சரி சரி. நான் அம்மா இதில் என்ன செய்யலான்னு பார்த்தேன், லஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். இதில் ஐயோ அம்மாவுக்கு தெரியலல்ல. இதில் காய் வைக்கணுமா? காய் எட்டுமே எங்கே வைக்கணும்? ஃப்ரிட்ஜிலையா? சூப்பர் சூப்பர், குட் கேர்ள். நம்ம நித்திஷ்டிக்கு தெரியுது பாருங்கள், எனக்கு தான் தெரியல. இதில் நம்ம ஒரு நாள் காய்கறிலாம் அடுக்கி ஃப்ரிட்ஜு போட்டு சரி பண்ணி காமிப்போம். இதில் என்ன இருக்காடுமே, ரொம்ப நாள் ஆசை எனக்கு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒன்று ஒன்றா வாங்கி பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது. இது நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன், மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. ஆனால் வந்து பெரிய சைஸில் வாங்கினேன். இது குட்டி குட்டியாக வாங்கியிருக்கேன், வேறு எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டு வைக்கலாம். ஆனால் நல்லா செம்ம குவாலிட்டியாக இருக்குது, நல்லா ஏர் டைட்டு தான். அது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க கிச்சனில் நான் வச்சுருப்பேன். நல்லா லென்த்தாக இருக்கும், ஒவ்வொரு கிலோ பிடிக்கும்.
அழகாக இருக்குல்ல? சூப்பராக இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? இது என்ன கலர்? பிளாக்கு. அடி செல்லக்குட்டி, சூப்பர் சூப்பர், குட் கேர்ள். சூப்பர்ல. இதில் வந்து ஒரு 12 பீஸ் இருக்குது. எத்தனைமா இருக்குது? 12. அங்கே பார்த்து சொல்லு, எத்தனை இருக்கு? 12. நீ பேசணுமா, எல்லாரும் கேட்கணுமா நீ பேசுறது அழகா, சரியா? நல்லா பேச கற்றுக்குறியா? ஓகே. என்ன சாப்பிட்ட? உப்புமா. என்ன உப்புமா? சேமியா உப்புமா. ஓகே, கரெக்டாக சொல்லிட்டா, சேமியா உப்புமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒன்று வாங்கினேன். அது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. எதை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இவங்க மேக்கப் ப்ராடக்ட்லாம் நிறைய இருக்குது. அப்பா மூளைக்கு இருக்கட்டம்மா, நம்ம அப்புறமேட்டு எடுத்து வச்சுக்கலாம், சரியா? அதுக்காக எல்லாரும் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு தான் நானும் வாங்கினேன். ஆனால் அது எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இடம் வந்து அவ்வளோ சேவிங்காக இருக்குது. கிச்சனுக்கும் எனக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி இவங்களுடைய திங்ஸ்லாம் வைக்கவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை காட்டுமா நித்யா, அது ஈடு, இந்த மெதுவா ஈடு ஸ்ட்ராங் நித்யா, ஈடு ஒன்றால் முடி, ஈடு அம்மாட்ட இழுத்துக்காமி. அப்பா பயப்படாதடா, ஈடு. அவ்வளோதான், சூப்பர். பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மாதிரி, என்ன சொல்கிறது, 5 ரேக் இருக்கும், 4 ரேக் இருக்கும். இது வந்து 6 இருக்குது. இது வந்து சும்மா ஷோ கேஸ்க்காக வச்சுது. அந்த லைட்டை விட்டு தள்ளுமா. நல்லா அழகாக 6 ரேக் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒன்று போட்டிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இதில் ஃபஸ்ட்டு ரேக்கில் என்னமா இருக்குது? வளையலா பாரு. எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இன்னும் செப்பரேட் பண்ணலை. ஒன்று ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இது டெய்லி யூஸ் பண்ணுறது. சட்டுன்னு ஸ்கூல் போகும்போது அவங்க வந்து சீப்பு, அப்புறம் பொட்டு, அதெல்லாம் இருக்குது. இதில் வந்து என்ன இருக்குது, ரிப்பன் இருக்குது. முக்கியமான ஐஸ்லாம் ஃபஸ்ட் ரேக்கில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது இதில் வந்து நெக் பீஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து சலங்கை. அவளுக்கு சலங்கை பூஜைக்கு வாங்கினது. ஆனால் கட்டிட்டு போகவே இல்லை பரதத்துக்கு. இல்லை ஜில்னு அழகாக ஆடி இருக்கலாம். ஆனால் வந்து நான் பார்த்தீங்கன்னா அந்த சலங்கை வாங்கி வச்சேன், அதை எடுத்துகிட்டே போகல. அதுக்கப்புறம் இதுவும் பேங்கிள்ஸ் தான், இன்னும் வந்து செப்ரேட் பண்ணலை. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மீஷோவில் தான், ஃப்ளிப்கார்ட்டாக தெரியல, ஞாபகம் இல்லை. 750. இது 750 850 தெரியல, ஏதோ ஆஃபரில் வந்ததுனால அப்போ வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து நடுவில் கேப் வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏதாவது பூச்சி போட்டு போகும், டஸ்ட்டு போகும். எனக்கு இது வந்து அவ்வளோவா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஆனால் பொருளெல்லாம் வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அடிக்கடி எடுத்து இதை க்ளீன் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேப்பு தெரியுது. இதில் ஏதாவது ஒரு அட்டை வச்சு தான் மூடணும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. நான் ஏற்கனவே ஒன்று கிச்சனில் வச்சுருக்கேன். அது 4 5 தெரியல. அது வந்து பாத்திரங்கள்லாம் வைக்க நல்லா இருக்குது. அதாவது இவ்வளோ தான் நான் வாங்கியிருக்கேன். முக்கியமாக நான் ஏன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆஃபர்னு போட்டிருந்தாங்க. சரி ஆஃபரில் தானே கிடைக்குதுன்னு பார்த்து வாங்கினது தான் இந்த மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லாமே சொல்கிற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. ஆனாலும் ஸ்மால் சைஸு. இதெல்லாம் அவ்வளோவா ஒர்த்தே கிடையாது. ஆனாலும் சும்மா நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கொஞ்சம் காய்கறிகள். சின்ன ஒரு ஃபேமிலியில் இருக்கவங்க தான் போட்டுக்கலாம். நம்ம பெரிய ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் போட முடியாது நிறையா காய்கறிகள்லாம். அவ்வளோதான். எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். ஆனால் இது வந்து சரியாக இல்லை. ஆனாலும் கொஞ்சம் பைசாக்கு தந்தது தான் கிடைக்கும் ப்ராடக்ட்டு. அதனால் யாரையும் சொல்லி குறை சொல்ல முடியாது. பரவாயில்ல, ஓகே. நான் வேணால் அதில் நிறைய கார்ட்போர்ட் இது அட்டை கிடக்கல, அதை வந்து கட் பண்ணி மேலே வச்சிடணும். இல்லைன்னா பூரா டஸ்ட்டு படிஞ்சிரும். நம்ம வச்சும் சேஃபாக இருக்காது அவ்வளோவா. அதனால் சரி, அதுக்கு தான் செப்ரேட்டாக பண்ணிக்கணும் இல்லை. இனி லீவு கிடச்சிதுன்னா அதெல்லாம் தனியாக அழகுப்படுத்தணும். ஃப்ரிட்ஜு டூர் ஒரு நாள் போடுறோம், அதில் இதெல்லாம் வச்சுட்டு நித்யாவும் நானும் இல்லை அழகாக எப்படி செய்கிறான்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லை. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சொல்லு. தேங்க்யூ ஃபார்
வாட்சிங். நம்ம நித்தி ஸ்ரீச்செல்லாம் சூப்பராக தயாராகிட்டு இருக்கா. இனி அவளா விளாக் எடுக்கணும், அவளா சூப்பராக பேசி எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பா. அதுக்கான காலம் விரைவில் வரும். அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். நம்ம நித்தி ஸ்ரீ முன்னால் விட்டுட்டு இந்த சேனலே அவள் பேரில் அவளுக்காகவே தயாரிக்கப்பட்டது. அதனால் அந்த வெற்றியெல்லாம் கூடிய சீக்கிரம் அவள் உங்கள் முன்னால் ஜொலிப்பா, அழகாக வீர மங்கையாக வெற்றி மங்கையாக வருவா. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.